ஹாய், வெல்கம் டு bmw ஃபேமிலி. ஃபேமிலி எல்லாமே யாருமே இல்லை, எல்லோரும் தூங்கியிருக்காங்க. நம்ம ஊர் நிறையா மழை எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் நைட் ஃபுல்லாக மழை இடியில் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக இப்போவும் வந்துகிட்டே இருக்குது. எல்லோரும் தூங்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி சாட்டர்டே காலையில் பாருங்கள் எவ்வளோ ரோடு ஃபுல்லாக தண்ணி வருது, வந்துகிட்டே இருக்குது. நிறைய வந்துகிட்டே இருக்குது. இந்த சைடில் பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. நம்ம வீட்டு உள்ள ஃபுல்லு தண்ணி. இந்த ஃபுல்லு ரோடு ஃபுல்லாக தண்ணி தான். வெளியே பாருங்கள் எப்படி இருக்கும் ஃபுல்லாக. இங்கே 24 hours மழை தான். மழை வந்தால் நம்ம வீட்டு உள்ள பாருங்கள் எப்படி இருக்குது. துணியெல்லாம் அங்கே போட்டுருக்கோம். எல்லோரும் தூங்கியிருக்காங்க. 7:59 ஸ்கூல் இருக்குது. சாட்டர்டே ஃபுல் டே. நைட் ஃபுல்லாக கழுவிட்டு அங்கே போடுறது. துணியெல்லாம் கீழே மேலே எல்லாமே போடுறது. வேறு எங்கே இருக்காங்க? பாத்ரூமில் இருக்காங்க. வீட்டு உள்ளவும் துணி ஃபுல்லாக துணி இப்படி இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா இப்படி தான் இருக்கும். இந்த சைட் பார்த்தா நபா மெஹேக் எல்லாமே தூங்கியிருக்காங்க, எந்திருக்கவே இல்லை. நான் எல்லா இடத்துலையும் துணி தான் நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறேன், காலையில் சமையல் என்ன தெரியாது. மாவு இருக்குது, மாவும் தோசை பண்ணணும். காலையில் ஸ்கூல் போகும்போது எவ்வளோ கசகசனா இருக்குன்னா அது காமிக்கிறேன். வந்துட்டாங்க. பாத்ரூம் போய் வந்தாச்சு. காலையில் நம்ம ஊர் பாருங்கள் வெளியே வாங்க. ஆமாம், நிறைய மழை. ரோடு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. ரோடு ஃபுல்லாக தண்ணி, வீட்டு ஃபுல்லாக துணி தான். ஸ்கூல் லீவ் இல்லை, வந்துட்டே இருக்கு. ஃபுல் டே இன்னைக்கு சாட்டர்டே. இந்தாங்க பிடிங்க. நாங்கள் பிளாக் காஃபி எதில் செஞ்சுருதுன்னு வாங்க பார்க்கலாம். இல்லை, இது எதுக்கு கொண்டு வந்தீங்க நேற்று? இது நல்லாவே இல்லை. இது என்ன? இது க்ரீன் ஆப்பிளா? நல்லாவே இல்லை. இது நல்லா இருக்கும். நல்லாவே இல்லை. சாப்பிட்டோம் நாங்கள் நேற்று. பேரிக்காய் உடம்புக்கு நல்லதுமா. நல்லாவே இல்லை. நாங்கள் இந்த ஹீட்டரில் போடு தண்ணி போட்டுட்டு ब्लैक कॉफ़ी है किया। ओके, नाश्ता कैसा हुआ था? ब्रेकफास्ट என்ன பண்ண போறீங்க? என்னாச்சு இது? சுவிட்சு போடலையா? இப்போ வந்துச்சு. காஃபியலா? அது நேற்று அம்மா குடிச்சது நைட்டு. இதா நேற்று வேணுச்சா? நம்ம வீட்டில் அம்மா இருக்காங்க, வீடியோவே பண்ண முடியல. ஆமாம், ஆனால் எதுக்கு நான் பண்ண முடியலன்னா ஸ்கூல் இருக்குது. அவங்க 2 பேர் ஸ்கூல் போகிறாங்க. அதை ஃபுல் வீடியோவே பண்ண முடியல. ஆனால் நமக்கு டைமே இல்லை. ரீல்ஸ் ஆனால் பண்ண முடியும். நானும் மெஹேக்கு இவர் இருந்தால் பண்ண முடியும். அது போதுமா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணுங்க. சூடாயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டுமா? சூடாயிடுச்சு பாருங்க. அங்கே ஆஃப் பண்ண முடியல. சரி, இதுதான் என் ஹஸ்பண்ட் காலையில் பிளாக் டீ குடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க? வாங்க வாங்க. இல்லை இல்லை இல்லை,
இன்னைக்கு உட்கார்றதுக்கு இல்லை. வாங்க வாங்க, ஃபாலோ மீ. இந்த ரூம் எதுக்கு பண்ணுறது? லைட் போடவா? ஒர்க் அவுட் பண்ணுங்க காலையில் போய். 10 நிமிஷம் இல்லை, வேணாம் 5 மினிட், 5 மினிட்ஸ் போதும் இன்னைக்கு. ஓகேவா? ஓகே. நைட்டு தூங்கும்போது அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணணும் எப்போவுமே, டெய்லி. இப்போ கொஞ்சம் மழை நின்றுச்சு. நின்று எப்படி இருக்கு பாருங்க வெளியே. என்ன இருட்டாக இருக்கு வெளியே. இங்கே பெரிய ஒரு மரம் இருக்கு பாருங்க, அவ்வளோ பெரிய மரம். அஞ்சு நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு பிளாக் காஃபி குடிங்க. ஓகே ஓகேவா? ஃபுல்லாக ஸ்கூல் போகும்போது எப்படி நம்ம வீட்டு எப்படி இருக்குன்னா காமிக்கிறேன். நபாவை இன்னைக்கு காமிக்கிறேன். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணணுன்னு தோணுச்சு. நல்லா இல்லைன்னா தூங்கி எழுந்திரிச்சு எங்கே உட்காருவாங்க? டிவி முன்னாடி எடிட்டிங் பண்ணி வீடியோ அப்லோடு, எடிட்டிங்கு அது எல்லாம் பண்ணிகிட்டே உட்காருவாங்க. இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் பண்ணணும் டெய்லி. ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரியே டெய்லி யாரும் குண்டாயிருங்க, வயிறு பெருசாக இருக்க, இப்படியே பண்ணுங்க கொஞ்சம். போயிட்டு பாலும் முட்டையை வாங்கிட்டு வரோம். போயிட்டு வாங்க. 2 பேர் போகிறீங்களா? 200 இருக்குது. நிறைய பால் வேணும். 2 பக்கெட் இருக்குது வீட்டில். நீ ஒரு படம் வச்சுக்க, நான் ஒரு படம் வச்சுக்கிறேன். ஆளுக்கு ஒரு படம். இப்போ கொஞ்சம் மழை இல்லை, போயிடுச்சு. நம்ம வீட்டிலேருந்து கடை எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. அங்கே இருக்கு, இது அங்கே லாஸ்ட்டில் இருக்கு ராமண்ண கடை. போயிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. போயிட்டு வரட்டும், நான் வேலையை பார்ப்பேன் உள்ளே போய். காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் முட்டை புர்ஜி. டிஃபினுக்கு அதுதான் கூடுதானா? ஏன் அவன் சோறு சாப்பிட மாட்டான். நான் அதுக்குன்னு முட்டை புர்ஜியே காலையிலேயே மத்தியானம் கொடுப்பியா? ஏதாவது செய்யுமா? அதே சாப்பிட மாட்டான். சீக்கிரம் வந்துடுவா, சாட்டர்டே எல்லாம் சீக்கிரம் வந்துடுவா. ஆமாம், இது ஓகேவா? எல்லாமே சாப்பிடணும். இமான் இன்னைக்கு தோசை கொடுத்துருக்கேன், எல்லாமே சாப்பிடணும், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும். இல்லைன்னா டீச்சர்கிட்ட சொல்லி கொடுக்குறேன். சரியா? நபா எங்கே? நபா இப்போ எழுந்துட்டு யூனிஃபார்ம் எல்லாம் ஐரன் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கா. நபா வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரிஷ்மா வந்து லைட் ஆன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டியா? பண்ண போறியா? பண்ணிட்டேன். முடிஞ்ச இதையா இருக்கா? அப்போ அது போதுமா? அம்மாக்கா அது சாப்பிட்டியே இல்லையா? சாப்பிட்டுச்சா? முட்டை புரிஞ்சு காலியாக போனனால அந்த ஒரு தோசை விட்டுருச்சு. நீ ஏன் இந்த மாதிரி கம்மியாக பண்ணுற? என்ன குடிக்கிற? இன்னைக்கு 3:30 மணிக்கெலாம் ஸ்கூல் விட்டுருவாங்களோ? அப்புறம் நானும் அதான் கேட்டேன். நானும் அதான் சொன்னேன் 3:30. 3:20, 3:30, 3:30. சீக்கிரம் உனக்கு விட்டுருவாங்க. ஓகேவா? 4 மணிக்கு பஸ் வந்துடுமா? காசுலாம் இருக்கா பஸ்ஸுக்கு? நோட்டுன்னா சேஞ்ச் பண்ணு. அது நம்ம காசுடா.
லேத்தி இருக்கிறேன். அதெல்லாம் வாங்கி வை, செலவுக்கு வேணும் அது வை. இது 5 ரூபா. 5 ரூபா எடுத்துக்க. டிக்கெட் 5 ரூபா. டிக்கெட் 5 ரூபாயா போகிறதுக்கு வரதுக்கு? 5. அப்போ அதுக்கு என்ன செய்வா? வரதுக்கு சேஞ்ச் பண்ணணும்ல. அது சேஞ்ச் பண்ணணும். 20 ரூபா. சரி நீ கிளம்பு, மணி 8:35 ஆச்சு. இப்போ 2 ஜடை போடணும். 2 ஜடை போடணுமா? சரி 2 ஜடை போட்டோன்னு உன்னை காட்டுறேன். ஓகேவா? எப்படி இருக்குன்னு நபா. ஓகேவா? கிளம்பு. இதான் நபா ஸ்கூலோட யூனிஃபார்ம், பிங்க் கலரு. நேற்று மெஹேக்கு யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்தேன், பார்த்தியா? ப்ளூ கலர் காட்டுறாயம்மா. அதான் மெஹேக்கோட யூனிஃபார்ம், பார்த்தியா? ப்ளூ கலர், ப்ளூ பேண்ட்டு. அங்கே கீழே வைக்கிற, கீழே எதுவும் இல்லையா? பார்த்தியா? அது தைக்க கொடுக்கணும். அது கையில் ஒட்டுறதுக்கு, யூபிஎம்சி காலேஜோட பேர். அது கையில் ஒட்டுறதுக்கு. அது இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணுவாங்க கையில். கோட் இருக்கா இதுக்கு? கோட்டு கிடையாது, ஷால் வரும். மேக் ஹாப்பி, ப்ளூ கலர் பார்த்துட்டு ஹாப்பியோ ஹாப்பி. சரி நீ சாப்பிட கிடைக்குமா உட்காந்து? நீ இதில் தோசையும் காப்பியுமா? காப்பியா அது டீயா? காஃபி. அவ்வளோ டார்க்காக இருக்கு. ஆமாம் டார்க்காச்சு. சரி அம்மா சாப்பிட்டது உனக்கு ஜடை போடுவா. நீ மேக் ஜடை போட்டு விட, அதுக்கு ரெட்டை ஜடை. போடு போடு. எனக்கு வராது. வருது. நாளை கல்யாணம் ஆச்சு, என்ன பண்ணுது? பிள்ளைக்கு ஜடை போடு. அது பிள்ளைக்கு போடு. போடு. எனக்கு வராது, எனக்கு பசிக்குது ரொம்ப. சரி நீ போய் சாப்பிடு போ. தோசை சுட்டு சாப்பிடு போ. ஃபேஸ் பாருங்க எவ்வளோ இதாயிடுச்சு, டல்லாயிடுச்சு, கருத்து போயிடுச்சு. ஆமாம் கருத்து. பிம்பிள்ஸ் எல்லாம் வருது. அதனால கருத்து போயிடுச்சு. படிப்பு நிறைய படிப்புலே ரொம்ப இது பண்ணுறது. அப்படியா? சரி நீ சாப்பிடு. ஓகேவா? நான் ரெட்டை ஜடை போட்டோன்னு காட்டுறோம். பாருங்கள் ரெட்டை ஜடை நம்ம பாருங்கள், காட்டு. பாருங்கள் ரெட்டை ஜடை நம்ம இப்படி இருக்கும். இப்படி தான் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகுது. நான் 10th இருக்கும்போது இவ்வளோ தான் இருந்தது. இப்படி தான் இருந்தீங்களா? ஓகே ரெட்டை ஜடை நம்ம எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நபா இப்படி தான் ஸ்கூலுக்கு எப்போவுமே போகிறோம். புர்கா போட்டுட்டல. கிளம்பிட்டியா? எல்லாமே எடுத்தியாலா? டிஃபின் எல்லாமே? பேக்லேயே வச்சிரு, ஃபோல்ட் பண்ணி வெளியே வச்சாதா? சரி போயிட்டு வா, பார்த்துப்போ. வலைக்கும் சலாம். இங்கேருந்து மேலே வரைக்கும் போகணும். நபா மேலே இருக்கு. ஆமாம் 200 மீட்டர் நடந்து போகணும்ல. 200 மீட்டர் அவ்வளோதான். இங்கேருந்து அங்கே மேலே வரைக்கும் போகணும். ஆமாம். இமான் ரெடி ஆகிட்டா. இமான் கொஞ்சம் டைம் இருக்குது வேன் வர்றதுக்கு. போ. பாய். ಇದು ನಾನಿದೆಮ್ಮ, ಇದು ನಾನಿ ಛತ್ರಿ. சரி உள்ள போய் ரெடி ஆகிடு. இப்போ சீக்கிரமே வந்துடு, வேன் வந்துடு. இமான் ரெடி ஆகிட்டா. இமான் இங்கே பார், கெட்டப் பாருங்க. இமான் சப்பல், செருப்பு. ஷூமா? அது ஷூ கிடையாது, இது சப்பல், ரைனி சப்பல். इमान का टिफिन बॉक्स पाएंगे ब्लू ए बोतल दामा इमान ना कोई स्कूल का इनके एग्जाम है एन एग्जाम ரொம்ப ஹார்ட் எக்ஸாம் எனக்கு. ஏது எக்ஸாம்? கன்னட எக்ஸாம். எக்ஸாமா? அங்கே பார், டாகி இங்கே இங்கே பார், இங்கே வா. இந்த வீடு பிடிச்ச முடியெல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
பார் டாகி பார். நிறைய 3 நாள் இருக்கு. இமன் மேல சிசி கேமரா பார். பாக்குறது எங்களுக்கு. அங்கே இருக்கு 2 சிசி கேமரா இருக்கு. யாரு வந்தனா சிசி கேமரால பார்க்க முடியும். இருக்காங்க அப்பா. அப்பா இல்ல, அது சிசி கேமரா பாக்க. அது ஸ்கேன் பண்ணுமா, நாங்க எங்கே போறோம் அது வருது. அங்கே ரோட்ல யாருமே ஆமா, அதே டைரக்ஷன்ல மூவ் ஆகுது. सीसीटीवी कैमरा में சிசி கேமரா எப்பவுமே सीसीटीवी कैमरा में देख लेंगे. எதுக்கு? யாருக்கு வெளியா இருக்கு யாருமே காட்டுங்க. சிட்டி கேமராவா? இது வெளியே இல்ல, இது நம்ம எங்களோட சப்ஸ்கிரைபர். சப்ஸ்கிரைப் யாருமே இங்கே வர மாட்டாங்க. ஆமா. இமான் மைக் அங்கே இருக்குமா? அடுத்து வர இங்கே வா. இங்க வா. இங்கே இருக்கு. அப்பா டிவி பாக்குது. அவரு காலையில எந்திரிச்சா ஒரு படம் அவர் டெய்லி இருக்கு. அவர் டெய்லி ஒரு ஃபில்ம் இருக்கு அவருக்கு. ஆமா, பிரைம்ல நெட்ஃபிளிக்ஸ்ல அதெல்லாமே பார்ப்பாங்க டெய்லி. ஒரு வேலையே பண்ண மாட்டாங்க. அது பார்த்துட்டு ஒரு ஃபில்ம் இது எடிட்டிங் பண்ணுறது, ரீல்ஸு அதெல்லாம் எடிட்டிங்கு, வீடியோஸ் அதெல்லாமே எடிட்டிங் பண்ணுறது. இமனுக்கு இப்போ வந்திருக்கா? இப்போ வந்துருமா? ஆமா, வா வெளியே வா. இமன் டாடா, பாய் பாய். இமன் பாய் பாய். அந்த வீடு பாருங்க, யூடியூபர் ஃபினிஷ் யூடியூபர் தான். நம்ம வீடு மாதிரியே கம்பவுண்ட் மாதிரியே அங்கே கட்டியிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு. அது ரொம்ப பெரிய இருக்கு. இங்கே ஒரு பெரிய கேட் வருது, கம்பவுண்ட் கேட் வருது. நல்லா இமான், அது என்ன சட்டா டவுசர் போட்டிருக்கே. இமான் டவுசர் பாருங்க. தண்ணியில் பிடிக்கிறது. என்னோட ஆட்டோ வந்துச்சு. இவன் டாட்டா பாய். நீ போ 100 மில்லியன். நீ போ. இமானோட ஆட்டோ. வாங்க இவன் ஆட்டோவில் போயிட்டான். ஹாய். ஓகே, இவ்வளோதான் இன்னைக்கு டே இன் லைஃப். நான் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கே தெரியாது என்ன எல்லாம் தெரியும். நீ தூங்கிருக்கியல, நான் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இந்த இங்கே வாங்க, அங்கே சன்லைட் வருது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.